Hey guys, welcome back. 2010 வருஷம் IRCTCயால் உருவாக்கப்பட்டதான் மகாராஜா ரயில் சேவை. இந்த மகாராஜா ரயில் சேவை தான் இந்தியாவிலே ஆடம்பரமான ரயில் சேவை. அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் உள்ள 5 ஆடம்பரமான ரயில் சேவைகளை இந்த மகாராஜா ரயில் சேவைக்கு 2வது இடம் கொடுத்துருக்காங்க. அதனால மகாராஜா ரயில் சேவை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்தில் மகாராஜாக்கள்லாம் எப்படி வாழ்ந்திருப்பாங்க, அவங்களுக்கு கிடைத்த மரியாதைகள்லாம் எப்படி இருக்கும், அவங்களுக்கு கிடைத்த உணவு உபசரிப்புகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத நினைவுபடுத்துகிற வகையில் இந்த ட்ரெயினை பார்த்து செதுக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ட்ரெயினை பற்றி சிறப்பம்சங்கள்னு சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த ட்ரெயினில் நீங்கள் பயணம் பண்ணணும்னா எவ்வளோ கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும் அப்படின்றத முதல்ல பார்த்துருவோம். நார்மல் ட்ரெயினில் செகண்ட் சீட்டிங், ஸ்லீப்பர், ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏசி, தேர்ட் கிளாஸ் ஏசி, செகண்ட் கிளாஸ் ஏசி அப்படின்னு வகுப்புலாம் பிரித்து வச்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த ட்ரெயினை 4 கிளாஸாக பிரித்து வச்சிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா டீலக்ஸ் கேபின், ஜூனியர் சூட் அண்ட் பிரசிடென்ஷியல் சூட் அப்படின்னு பிரித்து வச்சிருக்காங்க. இதில் டீலக்ஸ் கேபினுக்கு 5 லட்சம் கட்டணமாகவும், ஜூனியர் சூட்க்கு 7 லட்சம் கட்டணமாகவும், அண்ட் சூட்க்கு 10 லட்சம் கட்டணமாகவும், அண்ட் பிரசிடென்ஷியல் சூட்டுக்கு 17 லட்சம் கட்டணமாகவும் வச்சிருக்காங்க. 5 வயசு உள்ள குழந்தைகள் இலவசமாக இந்த ட்ரெயினில் பயணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் 5லேருந்து 14 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைகளுக்கு 50% கட்டணத்தில் தள்ளுபடியும் பண்ணுறாங்க. இந்த ட்ரெயினில் நீங்கள் ஏறிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிற மரியாதையே வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ட்ரெயினில் போயிட்டு நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் சாப்பிட்றீங்க அப்படின்னா அது தங்கத்தட்டில் தான் சாப்பிடுவீங்க. அதுவும் இல்லாமல் தண்ணி குடிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் குடிக்கிற கிளாஸ் தங்க கிளாஸாக தான் இருக்கும். இந்த ட்ரெயினில் உள்ள மகாராஜாக்களுக்கு சேவை செய்யறதுக்காகவே 60 பயனாளர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இந்திய உணவுகள் மற்றும் வெளிநாட்டு உணவுகளும் வழங்கப்படுது. அது இல்லாமல் இந்த ட்ரெயினில் நீங்கள் ஒரு மாநிலம் விட்டு ஒரு மாநிலம் ட்ராவல் பண்ணிட்டீங்கன்னா அந்த மாநிலத்தில் என்ன ஸ்பெஷலோ, பாரம்பரிய உணவுகள் என்னவோ அந்த உணவுகளை உங்களுக்கு பரிமாறதுக்கு 2 உணவு கூடங்களும் இந்த ட்ரெயினில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பானங்கள் கலந்த ஒரு மதுபான கூடமும் இந்த ட்ரெயினில் இருக்குது. இந்த ட்ரெயினில் டிக்கெட் ஃபேர் 5 lakhs கொடுத்து நீங்கள் ஏறிட்டீங்க அப்படின்னா 8 பகல் மற்றும் 7 இரவுகள் இந்த ட்ரெயினில் பயணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரெயினில் நீங்கள் கொடுக்குற இந்த பணம் ட்ரெயின் ஃபேருக்கு மட்டும்தானே அப்படிலாம் கிடையாது. ஒரு இடத்துல போய் இறங்குறீங்க, அங்கேருந்து சுற்றுலாத்தலத்துக்கு சொகுசு பேருந்தில் போகிறீங்க அப்படின்னா அந்த சொகுசு பேருந்துக்கான கட்டணம், அண்ட் அங்கே ஏதாவது சொகுசு ஹோட்டலில் தங்குறீங்கன்னா அந்த ஹோட்டலுக்கான கட்டணம், அங்கே நீங்கள் சாப்பிட்றதுக்கான உணவுக்கான கட்டணம், ஒரு சுற்றுலாத்தலத்துக்கு போகிறீங்க அப்படின்னா சுற்றுலாக்கான நுழைவு கட்டணம், இது முதல் கொண்டு எல்லாமே இந்த ட்ரெயின் ஃபேரில் கவர் ஆகிடும். இதுக்கு முன்னாடி மும்பையில் இந்த ட்ரெயின் ஜோத்பூர், ஆக்ரா அது மாதிரி இடங்களுக்கு பயணிச்சிட்டு இருந்துச்சு. ஆனால் லாஸ்ட் ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் கேரளா மற்றும் தமிழகம் வழியா மும்பைக்கு பயணிச்சிருந்துச்சு. அது என்ன அப்படின்னா திருவனந்தபுரத்துலேருந்து கிளம்புற ட்ரெயின் காரைக்குடி வந்து சென்னை, மைசூர், கோவா வழியா மும்பை பயணிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த ட்ரெயின் திருவனந்தபுரத்துலேருந்து கிளம்பி காரைக்குடி வந்துருச்சு. காரைக்குடியிலேருந்து இறங்கி அங்கே உள்ள சுற்றுலா தலங்களை பார்க்க உள்ள பயணிகளை கூட்டிட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு இடத்துக்கு வந்து இறங்குறீங்க அப்படின்னா அங்கே உங்களுக்கு கிடைக்கிற வரவேற்பே வேற லெவலில் இருக்கும். அந்த மாநிலத்தில் உள்ள பாரம்பரிய கலாச்சார முறைப்படி இசைத்து உள்ள பயணிகளை வரவேற்கிறாங்க. இந்த ட்ரெயினில் 88 பேர் வரைக்கும் சொகுசா ஆடம்பரமா பயணிக்க முடியும். பட் 88 பேர் வரைக்கும் வந்தால் தான் இந்த ட்ரெயின் கிளம்பும் அப்படின்லாம் கிடையாது. இதில் 10 பயணிகள் வந்துட்டாலே இந்த ட்ரெயின் தன்னோட ஆடம்பரமான பயணத்தை தொடங்கிடும். இந்த மகாராஜா எக்ஸ்பிரஸ்ல எனக்கும் போகணும்னு ஆசையா இருக்கு. பட் 5 லட்சம் டிக்கெட் கொடுத்தனால போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த ட்ரெயினில் ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. அது என்ன அப்படின்னா ஒரு ஃபிளெக்சிபிளான டே ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த ஒரு நாள் நீங்கள் இந்த ட்ரெயினில் பயணிக்கலாம். அதுக்கு 33,000 வரைக்கும் கட்டணம் வசூலிக்கிறாங்க. இந்த ட்ரெயினில் போகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க www.maharajaexpress.com அப்படின்ற வெப்சைட்குள்ளே போயிட்டு இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் பாருங்க. மகாராஜாவா நான் வாழணும்னு ஆசைப்படுறேன்ப்பா அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ட்ரெயினில் போயிட்டு உங்களோட ஆசையை முழுமையாக நிறைவேற்றிக்கோங்க. இன்னொரு அழகான சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். See you. Bye-bye.